டு ஹெர்பல் சயின்ஸ் தமிழ். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தீராத இருமலை சரி செய்கிற எளிய வழிகள் என்னென்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக கிராம்பை எடுத்து நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடியோட கொஞ்சமாக பனங்கல்கண்டு சேர்த்து பாலில் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த காய்ச்சிய பாலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வறட்டு இருமல் உடனே குணமாகும். கொஞ்சமாக சித்திரத்தை எடுத்து நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடியோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி கஷாயமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருமல் குறையும். முதல்ல வேலி பருத்தி சாறு, துளசி இலைச்சாறு, பசு வெண்ணெய், கருஞ்சீரகம் ஆகியவற்றை சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த காய்ச்சிய சாற்றை காலையில் மாலையில்னு 2 வேளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருமல் குணமாகும். தூதுவளை வேர், சுக்கு, திப்பிலி 3 வச்சு கஷாயமாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கஷாயத்தை 3 வேளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருமல் உடனே குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்னும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thanks for watching.